வந்து வண்டி எப்படி மெயின்டைன் பண்ணணும்னா, இப்போ வெளியூர் போகிறோம் அப்படின்னா கூலண்ட் இருக்கான்னு பார்க்கணும். அடுத்து இன்ஜின் ஆயில் லெவல் இருக்கான்னு பார்க்கணும். இந்த மாதிரி ஸ்டிக்கில் எடுத்து இந்த மாதிரி ஆயில் லெவல் இருக்கான்னு பார்க்கணும். இதை பார்த்ததுக்கப்புறம் அடுத்து நம்மளோட டிரைவிங் பண்ணுறதுக்கு முன்னால் பிரேக் ஆயில்ஸ் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிட்டு போனால் நமக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. ஓகேண்ணா, சூப்பராக சொன்னீங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா சில வண்டி வந்து காலையில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்டார்ட் ஆகுது. அது எதனால் அப்படி இருக்குது? காலையில் வந்து ஸ்டார்ட் ஆகாத முதல் வந்து கம்ப்ளைண்ட் வந்து பேட்ரி லைஃப் பார்க்கணும். முதல்ல நம்ம பேட்ரி லைஃப் பார்த்ததுக்கப்புறம் அடுத்து வந்து ரெண்டாவது வந்து நம்மளோட வண்டி ரன்னிங்கில் இருக்கும்போது ஆல்ரெடி வேலை செய்தான்னு பார்க்கணும். வேலை செஞ்சதுன்னா அதுக்கப்புறம் நம்ம பேட்ரி லைஃப் பார்க்கணும். டிஸ்டில் வாட்ரு இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஒரு பேட்ரி போயிருக்குன்னே சொல்ல முடியும். அப்படி கரெக்டாக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஏன் ஸ்டார்ட் ஆகலைன்னா ஒரு டெக்னீஷியனை கூப்பிட்டு வந்து அந்த இதுக்கு உண்டானதை வந்து செக் பண்ணி தான் பார்க்க முடியும்.